ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜாய்ஃபுல் ஹோம் மேக்கிங். இன்றைக்கி நம்மளோட சேனலில் சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு ஹெல்த்தி டிப்ஸை பார்க்க போகிறோம். இது ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதெல்லாம் நான் யூஸ் பண்ணி பார்த்ததுனால உங்கள்கிட்டயும் ஷேர் பண்ணிக்கலான்னு ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஆல்ன்ற நோட்டிஃபிகேஷனும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட சேனலில் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே தெரிய வரும். வாங்க பார்க்கலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா பனானா 2 எடுத்திருக்கேன், ட்ரை ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் எடுத்திருக்கேன், ஒரு கப் அளவுக்கு ரெட் அவல் எடுத்திருக்கேன், ஒரு கப் மில்க், அதுக்கப்புறம் நாட்டு சக்கரை கொஞ்சம் எடுத்திருக்கேன். இது வந்து நான் ஏலக்கி பனானா தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பனானா வேணாலும் எடுத்துக்கோங்க. ட்ரை ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் எடுத்திருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் வந்து பாதாம், பிஸ்தா, முந்திரி, திராட்சை எல்லாம் எடுத்திருக்கேன். கருப்பு திராட்சை எடுத்திருக்கேங்க, உளுந்த திராட்சை. இது எல்லாமே வந்து இந்த ரெட் அவலில் ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் டயட் ஃபுட்டாக கூட எடுத்துக்கலாம். டயட் இருக்கவங்க இது ஒரு கப் அளவு எடுத்துக்கிட்டிங்கனாலே ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் குழந்தைங்களாம் சாப்பிட மாட்டாங்க பாருங்கள், அவங்களுக்குலாம் இந்த மாதிரி ஒரு கப் அளவுக்கு கொடுத்துட்டிங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியானது. இதை சாப்பிட்டாங்கனாலே போதும். இப்போ இந்த ரெட் அவலோட இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கப் அளவுக்கு மில்க்கையும் ஆட் பண்ணிடலாம். தேவையான அளவு நாட்டு சர்க்கரையோ ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லது. கருப்பட்டி, நாட்டு சக்கரைலாம் ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் இதனோட வந்து டேட்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. பேரிச்சம்பழம் ஆட் பண்ணி சாப்பிட்டிங்கனாலும் ரொம்ப நல்லாவே இருக்கும். இப்போ இதனோட நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இது எல்லாமே ரொம்ப ஹெல்த்தியானது. இந்த மாதிரி ஃபுட்டை வந்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கும் பெரியவங்க கூட எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சம் கசகசா கூட ஆட் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துக்கலாம். இந்த டிப்ஸும் உங்களுக்கு யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். இது ஹெல்த்தியான டிஷ். ஸோ இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது என்னன்னு பார்த்துடலாங்க. இப்போ 2 விதமான திராட்சை எடுத்திருக்கேன். உளுந்த திராட்சையில் கருப்பு வரும் இல்லைங்களா, அது வந்து கொட்டை உள்ளது, அது ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதையும் எடுத்திருக்கேன். ஸோ இது எல்லாம் என்ன பண்ணலான்னா தண்ணியில் ஆட் பண்ணிக்கலாம். எதுக்குன்னு சொல்கிறேன். இப்போ வந்து திராட்சை ஒரு 10, வேர்க்கடலை ஒரு 10, பாதாம் ஒரு 4 எடுத்துக்குங்க. பாதாம் வந்து நீங்கள் ஊற வச்சு, இது எல்லாமே ஊற வச்சு தாங்க சாப்பிட போகிறோம். ஊற வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. நைட்டு இது எல்லாத்தையும் தண்ணியில் போட்டு மூடி வச்சு அடுத்த நாள் காலையில் தான் சாப்பிட போகிறோம். ஸோ இது எல்லாத்தையும் ஒரு டைம் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியில் ஊற வச்சுடுங்க. பாதாம் அப்படியே சாப்பிட்டிங்கனாலும் பரவாயில்ல, தோல் உரித்து சாப்பிட்டிங்கனாலும் ரொம்ப நல்லது. இப்போ இந்த டிப்ஸும் என்னன்னு பார்த்துடலாம் வாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரையை வாங்கிட்டு நான் பாதி யூஸ் பண்ணிவிட்டு பாதி அப்படியே வச்சுருந்தேன். அதை என்ன பண்ணலாம் அப்படின்றத தான் உங்ககிட்ட சொல்கிறேன். முருங்கைக்கீரையை வந்து நிழல்லையே இதை காய வச்சு ஒரு நாள் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து இரும்பு சத்தும் அப்புறமேட்டா சுண்ணாம்பு சத்து எல்லாமே அதிகமாக இருக்குது. முடி வளரவும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அந்த முருங்கைக்கீரையை தான் நான் இந்த பொடியாக அரைச்சி வச்சுருக்கேன். வெறும் முருங்கைக்கீரையை மட்டும் நல்லா பொடியாக மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்குங்க. இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பூன் போட்டு நெய் போட்டோ இல்லை நல்லெண்ணெய் போட்டோ சாதத்தோட குழந்தைங்களுக்கு பிசைஞ்சு தரலாம். அப்படி இல்லையா இட்லி பொடி யூஸ் பண்ணுறீங்க இல்லைங்களா, அந்த இட்லி பொடியோட இதை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இல்லைனா இட்லி பொடியோட ஒரு ஸ்பூன் போட்டு சாப்பிட்டா ரொம்பவே நல்லது. ரத்த ஓட்டெல்லாம் நல்லா பெருகும். அதே மாதிரி தலைமுடி நல்லா வளரும் அப்படின்றாங்க. அப்புறம் என்னென்னா ரொம்ப கால்சியம், ஐரன் எல்லாம் கம்மியாக இருக்கிறவங்க இந்த கீரையை எடுத்தால் ரொம்பவே நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் போண்டாலாம் செய்வீங்க இல்லைங்களா, அப்போ வந்து இந்த முருங்கை இலை காய வச்சதை கூட ஒரு பிடி அளவு போட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து பருப்பு சாம்பார் வைக்கும் போது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கீரையாக போட்டாலும் பரவாயில்ல, அதாவது காய வச்சு இல்லைங்களா அந்த கீரையாக போட்டாலும் பரவாயில்ல, இல்லை இந்த பொடி கூட போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதையும் பயன்படுத்தி பாருங்கள். இப்போ அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்த்துடலாம் வாங்க. வாழைத்தண்டு வச்சு அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு வச்சு தாங்க. வாழைத்தண்டில் நிறைய நன்மைகள் இருக்குது. நீங்கள் வந்து கூட்டு, பொரியல் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. அதை விடவே ரொம்ப பயனுள்ளது. இது ஜூஸாக குடிச்சிங்கன்னா ரொம்ப பெனிஃபிட் அதிகம். வாழைத்தண்டை கட் பண்ணிவிட்டு அதனோட கொஞ்சமாக புதினா வச்சு சால்ட் ஆட் பண்ணி இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி ஃபில்டர் பண்ணி ஜூஸாக எடுத்து குடிங்க. ரொம்பவே நல்லது. அது சிறுநீரக பாதிப்பு இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்பவே க்யூர் ஆகும். அப்படி கிட்னியில் வந்து ஸ்டோன் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாமும் இது க்யூர் பண்ண ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி சுகர் பேஷண்ட்டுக்கும் இந்த ஜூஸ் ரொம்பவே நல்லது.
இந்த ஜூஸ் பார்த்தீங்கன்னா ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும், ரத்த அழுத்தத்தை அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் இரும்பு சத்தும் விட்டமின் B6ம் ரொம்ப அதிகமாகவே இருக்குங்க. இந்த ஜூஸ் பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு எடுத்தீங்கன்னாலே ஹீமோகுளோபினும் அதிகரிக்க வாய்ப்பு அதிகமாகவே இருக்குங்க. இந்த ஜூஸை நீங்கள் வடிகட்டாத குடிச்சிங்கன்னா நார் சத்து ரொம்பவே அதிகமாக கிடைக்குங்க. ஆனால் நான் இன்னைக்கு ஃபில்டர் பண்ணி தான் குடிக்கிறேன். ஆனால் நீங்கள் ஃபில்டர் பண்ணாத குடிக்கும் போது நார்ச்சத்து ரொம்ப அதிகமாக கிடைக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதையும் பயன்படுத்தி பாருங்கள். வாரத்தில் ஒரு முறையாவது இதை எடுத்துக்குங்க. இப்போ பாருங்கள், இதை எல்லாத்தையும் போட்டாச்சு. மூடி வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் சாப்பிட வச்சிடலாம். இந்த மாதிரி நீங்கள் ஊற வச்சு சாப்பிடும்போது பெனிஃபிட்ஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. பாதாம் தினமுமே ஒரு 5 பாதாம் ஊற வச்சு சாப்பிடும்போது இதய நோயை கண்ட்ரோல் பண்ணுற கெப்பாசிட்டி இதில் அதிகமாக இருக்குன்றாங்க. அதே மாதிரி இதயத்தை பாதுகாக்கிற வைட்டமின் இ அதிகமாக இருக்குது இதில். தினமும் நீங்கள் ஒரு 5 பாதாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கெட்ட கொலஸ்ட்ரால் குறைஞ்சி நல்ல கொலஸ்ட்ரால் அதிகரிக்க வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அதே மாதிரி அந்த உளுந்து திராட்சை சாப்பிட்டு வந்தீங்கன்னா மோஷன் ட்ரபிள் நல்லா க்யூர் ஆகும். இப்போ அடுத்தது இந்த டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்குலாம் வயிறு வலிக்குது, அப்புறம் சூடாயிடுச்சு அழுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்க டைமில் இதை யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்க இல்லைங்க, பெரியவங்க கூட இதை யூஸ் பண்ணி பார்க்கலாம். வார்ம் வாட்டர், அதாவது வெதுவெதுப்பான தண்ணியில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையும் போட்டு மிக்ஸ் பண்ணி இதை அப்படியே குடிச்சிட்டா அந்த சூடு தணியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வயிறு வலியும் கொஞ்சம் சரியாகும்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த மாதிரி நீங்கள் குடிச்சு பாருங்கள். இதுவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சப்பாத்தி மாவு பிசையறதுக்காக மாவு எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த மாவில் நான் ஒரு பொருளை ஆட் பண்ண போகிறேன். இது ரொம்பவே உங்களுக்கு சாஃப்டாக கிடைக்கும். நான் பனானா தாங்க ஆட் பண்ண போகிறேன். நீங்கள் எந்த பனானா வேணால் ஆட் பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி ஏலக்கி பனானா இல்லை கற்பூர வாழை இந்த மாதிரி ஆட் பண்ணிங்கன்னா ஃப்ளேவர் உங்களுக்கு அந்தளவுக்கு தெரியாது. பட் டேஸ்ட் சூப்பராகவே இருக்குங்க. அதில் நீங்கள் பனானா ஆட் பண்ணியிருக்கீங்கன்னு தெரியவே தெரியாது. ஸோ நான் இப்போ 2 பனானா ஆட் பண்ணுறேன். குட்டி குட்டியாக தான் இருக்குது. அதனால் உங்களுக்கு ரொம்ப பனானா ஆட் பண்ண ஃப்ளேவர் மாதிரிலாம் தெரியவே தெரியாதுங்க. கூட கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணி நீங்கள் சப்பாத்தி மாவை பிசைஞ்சிடலாம். இந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி கொடுக்கும்போது குழந்தைங்களுக்குலாம் நீங்கள் சப்பாத்தி கொடுத்தீங்கன்னா மோஷன் கட்டும் அப்படின்ட்டுலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, சூடாயிடும்ட்டு. இந்த மாதிரி நீங்கள் கொடுக்கும்போது ரொம்பவே நல்லது. இது கூட நீங்கள் சப்பாத்தி போட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு பால் ஆட் பண்ணி நாட்டு சர்க்கரை போட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க. ரொம்பவே ஹெல்த்தியான ஃபுட்டு. இப்போ பாருங்கள், இதை போட்டு நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதை நீங்கள் போடும்போது சப்பாத்தி உங்களுக்கு தெரியுங்க, வித்தியாசம் தெரியும். நல்லாவே சாஃப்டாக வரும். டேஸ்ட்டும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இது ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டாகவும் இருக்கும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், பிசைஞ்சு எடுத்துகிட்டு நம்ம சப்பாத்தி போட்டு எடுத்துடலாம். இந்த குறிப்பும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சப்பாத்தியை போட்டு என் பசங்களுக்கு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க பால் ஊற்றி. அதனால் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்ன்ட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி நல்லாவே சாஃப்டாக வருங்க. இந்த மாதிரி சில குறிப்புகளோட நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.